இந்த ஹேர் ஸ்டைல் போட்டுட்டே பாருங்க. ஹேர் ஸ்டைலா ஃபுல்லா ஃபினிஷ் பண்ணிட்டீங்களா? பண்ணிட்டேன். எப்படி இருக்கு பார்க்கலாம். வாவ் சூப்பரா இருக்கே, அழகா இருக்குடா. சூப்பரா போட்டிருக்கீங்க. எவ்வளவு நேரத்துல போட்டீங்க? 1 hourல போட்டீங்க. ஸோ 1 hourல செம்மையா போட்டிருக்கீங்க. வீட்டில் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வந்தீங்களா? ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எங்கள் ஸ்டூடெண்ட்க்கு வந்து 1 week ஃபுல்லாக ஹேர் ஸ்டைல் கிளாஸ் முடிச்சு இன்னைக்கு ஒரு எக்ஸாம் டே மாதிரி வச்சிருக்கோம். ஒரு ஃபுல் ஹேர் ஸ்டைல் வந்து ஃபினிஷ் பண்ணணும் அப்படின்னு. ஸோ நல்லா வேற லெவலில் போட்டிருக்காங்கல்ல பன் ஹேர் ஸ்டைலு. ஆக்சுவலி உங்களோட ஃபினிஷிங்கே ரொம்ப நல்லா இருக்கு. உங்களோட கான்ஃபிடன்ஸ் லெவல் எப்படி இருக்கு? என்ன தோணுது? நான் வந்து என்னோட பிரைடுக்கு எப்படி ஒர்க் பண்ணுவேன் அப்படின்னு ஏதாவது ஒரு பிளான் வந்திருக்கோம்ல? நல்லா போடுவேன். ஓகே, ஸோ ரொம்ப நர்வஸாக இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் அவங்களோட ஒர்க் ரொம்ப நல்லா இருக்கு இல்லையா? உங்களோட இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கோங்களேன். உங்கள் பேர் எங்கேருந்து வரீங்கன்னு? என் பேர் கலைவாணி, மேட்டூர்லேருந்து. ஸோ மேட்டூர்லேருந்து டெய்லி வந்துட்டு போகிறாங்க. கலைவாணியோட ஒர்க் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இது சூப்பராக. அவங்க வந்து ஆக்சுவலி பிகினர். இதுக்கு முன்னாடி எதுவும் கிளாஸ் எல்லாம் போகல இல்லையா? அவங்க வந்து 0 knowledgeல தான் வந்தாங்க. ஸோ இப்போ இங்கே கிளாஸ் முடிச்சுட்டு நிறைய ப்ராக்டிஸ் பண்ணி இன்னைக்கு சூப்பராக வந்து ஒரு பன் ஹேர் ஸ்டைல் போட்டிருக்காங்க. எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. பாய்.